ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி ஈரோடு திவ்யா சமையலில் என்ன செய்ய போகிறேன்னா, வகை வகையாக குருமா, சாம்பார், சட்னி செஞ்சு உங்களுக்கு போர் அடிச்சு போச்சா? வித்தியாசமான முறையில் வித்தியாசமான ரெசிபி உங்களுக்காக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதை நம்ம ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டுக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு, நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி பூரிக்கெல்லாம் பிணையும் இல்லைங்களா, அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்க, மாவு நல்லா சப்பாத்தி பிசைற மாதிரி பிசைஞ்சாச்சு. மாவு காஞ்சிடக்கூடாது, அதனால அரை டீஸ்பூன் எண்ணெய் அது மேலே தடவி வச்சிடலாம். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருங்க. நம்ம உள்ளுக்குள்ள வைக்கிற இந்த ஸ்டஃபிங் இப்போ ரெடி பண்ணிடலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கை நீங்கள் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சுக்கோங்க. இப்படி அதில் எது கட்டி இல்லாத மாதிரி நல்லா மசிச்சிருங்க. இப்போ உருளைக்கிழங்கு போட்டோம். நான் ஒரு கேரட்டை துருவி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு 1/4 சைஸ் முட்டைக்கோஸ் இருக்கு இல்லைங்களா, அதை துருவி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். உங்ககிட்ட நீங்க என்ன காய்கறி இருக்கோ அதை போட்டுக்கலாம். இதுல பச்சை பட்டாணி கூட சேர்த்திக்கலாம். நான் பச்சை பட்டாணி சேர்த்தாம கேரட்டையும் முட்டைக்கோசு உருளைக்கிழங்கு சேர்த்திக்கிருக்கேன். அப்புறம் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் போட்டு விட்டுருங்க. ஒரு பச்சை மிளகா, வாசனைக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு விட்டுடலாம், நான் சொன்னது எல்லாமே. இப்போ இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்திடலாம். இப்போ பாருங்கள், மசாலா பொடியெல்லாம் சேர்த்திடலாம். ஃபர்ஸ்ட் நான் சாட் மசாலா சேர்த்துறேன், ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அப்புறம் வரமிளகாய் தூள் எடுத்துக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் ஜீரக பொடி 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூனு. ரொம்ப ஒன்றும் போடணும்னு இல்லை, ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த மசாலாக்கு தேவையான, இந்த ஸ்டஃபிங்க்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுடலாம். நம்ம ஏற்கனவே மாவுக்கு உப்பு போட்டோம், அதனால உப்பு கரெக்டாக இந்த ஸ்டஃபிங் தகுந்த மாதிரி மட்டும் உப்பு கொஞ்சமா போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாமே நல்லா கோட்டாகும்படி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்க, நம்ம ஸ்டஃபிங் எல்லாம் நல்லா கலந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம மாவு ஆல்ரெடி 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம இப்போ பூரி கட்டையில எடுத்து தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க மாவை. இதை நம்ம 2 போர்ஷன் எடுத்துக்கலாம். உருண்டை பண்ணிக்கோங்க. மாவுல எடுத்து முக்கி வச்சு இப்போ நம்ம மாவை தேய்ச்சிக்கலாம். நல்லா தேய்ச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இந்த திக்னஸ்ல இருக்கிற மாதிரி நீங்க தேய்ச்சிக்கணும். திக்னஸை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி திக்னஸை தேய்ச்சிக்கிறீங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்க நம்ம ஸ்டஃபிங்கு, இதை இதில் எல்லாமே அப்ளை பண்ணி விட்டுறலாம். எல்லா பக்கம் பரவுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்க, சப்பாத்தி மாவுல நம்ம எல்லாமே இந்த ஸ்டஃபிங் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம். இப்போ இது அப்படியே ரோல் பண்ணிடுங்க. மெதுவாக எடுத்து இப்படி மடிச்சு விடுங்க. அப்படியே ரோலிங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக ரோல் பண்ண முடியுது பாருங்கள், ஈஸியாக. அதுக்கு தான் நம்ம மாவு கரெக்டாக நல்லா சாஃப்டாக பிசைஞ்சோம்னா தான் நம்மளால் இது பண்ண முடியும்.
உங்களுக்கு என்ன காய்கறி பிடிச்சிருக்கோ அந்த காய்கறி நீங்கள் இது பண்ணிக்கலாம். இதை நல்லா இப்படி பண்ணிவிட்ருங்க, எல்லா பக்கம் சரிசமமாக. இப்படி ஒரு ரெண்டு உருட்டிக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ வந்து ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிடலாம். கத்தியில் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மாதிரி உள்ளங்கையை வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. குழந்தைங்களாம் இதை பார்த்தாங்கன்னா வெறித்தனமாக சாப்பிட்ருவாங்க. இதே மாதிரி மற்ற எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக எடுத்து வச்சுட்டோம். நான் சொன்ன மாதிரி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பாருங்கள் சூப்பராக வந்துருச்சு. எல்லாமே ஒவ்வொன்றும் பார்க்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பத்தை வச்சுக்கிறேன். நான் வந்து தோசைக்கல் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட பேன் இருந்தால் பேனில் கூட வச்சுக்கலாம். இதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி ஒரு தடவை எடுத்து இப்படி ஆட்டி விட்டுருங்க, ஒரு ரோல் பண்ணி விட்டுருங்க இப்படி. இப்போ தோசைக்கல் காஞ்சிருட்டோம். இப்போ பாருங்கள், தோசைக்கல்ல எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம ஒவ்வொன்றா போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து எண்ணெய் அப்படி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்திருக்கும், நம்ம வந்து லைட்டாக இப்படி திருப்பி போட்டுடலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க, அப்போதான் நம்ம வந்து உள்ளே போட்டுருக்க காய்கறி எல்லாமே வெந்துடும். நான் இப்போ வந்து மிதமான சூட்டில் தான் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், 2 பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக இதாகிடுச்சு. குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக எல்லாரும் செஞ்சு கொடுங்க. இங்கே பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குழந்தைங்கலாம் சும்மா வெறித்தனமாக சாப்பிட்ருவாங்க. ஒரு நிமிஷத்தில் இது தட்டை காலி ஆயிரும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்கள். நம்மள கேரட்டு எல்லாமே ஆரோக்கியமான இதை தான் நம்ம போட்டிருக்கோம், காய்கறிகளை தான். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சுட்டு உங்களோட மேலான கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட் மூலியமா கீழே கண்டிப்பாக கொடுங்க. என்னோட சமையல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.